602 liters frost-free side-by-side door refrigerator. Key features: 602 liters, largest capacity, expert inverter technology, Fresh technology, convertible magic zone. இப்போ இந்த higher 602 liters frost-free side-by-side door refrigerator பத்தின full review பார்க்கலாம். Design and build quality. Higher இந்த refrigerator பிரீமியமான ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்ல பில்ட் பண்ணிருக்காங்க. சைட் பை சைடுல ரெண்டு டோர்ஸ் இருக்கு and இந்த டோர்ஸ் ஓபன் பண்றதுக்காக ரீசஸ் ஹேண்டில் கொடுத்திருக்காங்க. and டோரோட ஃப்ரண்ட்ல டிஜிட்டல் கண்ட்ரோல் பேனல் இருக்கு and இது ஒரு frost free refrigeratorங்கிறதுனால ஃப்ரிட்ஜ்ல ஐஸ் ஃப்ரீசிங் இருக்காதுங்க. ஏன்னா ஐஸ் பாத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா எவாபரேட் ஆகிடும். and இந்த ஃப்ரிட்ஜ்ல 602 liters largest convertible space கொடுத்திருக்காங்க. சோ 6 ல இருந்து 7 பேர் இருக்கிற உங்க ஃபேமிலிக்கு இந்த ஃப்ரிட்ஜ் ஒரு பெஸ்டான சாய்ஸா இருக்கும். வெஜிஸ் and fruits ஸ்டோர் பண்றதுக்காக செப்பரேட்டடா பாக்ஸஸ் ப்ரொவைட் பண்ணிருக்காங்க. ஃப்ரீசர்ல ஐஸ்கிரீம்ஸ், டைரிஸ், மில்க்ஸ் ஸ்டோர் பண்ணிக்க லார்ஜஸ்ட் ஃப்ரீசர் பாக்ஸும் இருக்கு. ஷெல்ஃப்ஸ் எல்லாமே டியூரபிளான டஃப் அண்ட் கிளாஸ் யூஸ் பண்ணி ரொம்பவே பிரீமியமா பில்ட் பண்ணிருக்காங்க. and வெஜிடபிள்ஸ் ஹைஜீனா ஸ்டோர் பண்றதுக்காக இதுல ஆன்டி பாக்டீரியல் கேஸ்கெட்டும் இருக்கு. எக்ஸ்பர்ட் இன்வெர்ட்டர் டெக்னாலஜி. இந்த டெக்னாலஜி ஃப்ரிட்ஜோட கூலிங் டிமாண்ட்க்கு ஏத்த மாதிரி கம்ப்ரஸரோட ஆபரேஷன்ஸை ஆப்டிமைஸ் பண்ணுது. இதனால ஃப்ரிட்ஜோட டியூரபிலிட்டி லாங் லாஸ்டிங்கா இருக்கிறது மட்டும் இல்லாம எனர்ஜி எஃபிஷியன்ட்டாவும் இருக்கும். and இதுல பாத்தீங்கன்னா கம்ப்ரஸரோட ஆபரேஷன்ஸ் ரொம்பவே நாய்ஸ் ஃப்ரீயா இருக்குங்க. கூடவே இந்த ஃப்ரிட்ஜ்ல இன்பில்ட்டா ஸ்டெபிலைசர் கொடுத்திருக்கிறதுனால எக்ஸ்ட்ரா ஸ்டெபிலைசர் வாங்கணுங்கிற அவசியமே இல்ல. கன்வெர்ட்டிபிள் மேஜிக் ஜோன். எக்ஸ்ட்ரா ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் வைக்கிறதுக்கு ஸ்பேஸ் இன்னும் அதிகமா தேவைப்படுதுன்னா இந்த மேஜிக் கன்வெர்ட்டிபிள் ஜோன் ஹோல் ப்ராடக்ட்ட ஃப்ரிட்ஜாவே கன்வெர்ட் பண்ணிக்கும். இதனால 100% ஃப்ரிட்ஜாவே நம்ம யூஸ் பண்ணிக்க முடியும். and இந்த ஜோன்ல -24 டிகிரி செல்சியஸ்ல இருந்து 5 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் நமக்கு தேவைப்படுற டெம்பரேச்சரை அட்ஜஸ்ட் பண்ணிக்க முடியும். Fresh டெக்னாலஜி. இந்த டெக்னாலஜி ஃப்ரிட்ஜ்ல நம்ம வைக்கிற ஃபுட்ஸ் அண்ட் மீட்ஸ்ல இருந்து வர ஓடர்ஸை எலிமினேட் பண்ணி ஃப்ரெஷ் அண்ட் ஹெல்தியான ஃபுட்ஸை நமக்கு கொடுக்குது. and ஃப்ரிட்ஜை ஓபன் பண்ணும்போது வர ஸ்மெல்லையும் அவாய்ட் பண்ணுது. ஜம்போ ஐஸ் மேக்கர். இந்த ஜம்போ ஐஸ் மேக்கர்ல 3 ஐஸ் ட்ரேஸ் கொடுத்திருக்காங்க. இத வச்சு 48 ஐஸ் கியூப்ஸ் ஒரே டைம்ல நம்மளால மேக் பண்ண முடியும். சோ நம்ம ஜஸ்ட் இதுல கொடுத்திருக்கிற இந்த பட்டனை ட்விஸ்ட் பண்ணாலே போதும், கீழே உள்ள பாக்ஸ்ல எல்லா ஐஸ் கியூப்ஸையும் கலெக்ட் பண்ணிக்கலாம். டிஜிட்டல் கண்ட்ரோல் பேனல். உங்க எக்ஸ்பீரியன்ஸை இன்னமும் சிம்பிளிஃபை பண்ண இதுல யூசர் ஃப்ரெண்ட்லியான டிஜிட்டல் கண்ட்ரோல் பேனல் ப்ரொவைட் பண்ணிருக்காங்க. சோ ஃப்ரிட்ஜ் அண்ட் ஃப்ரீசரோட டெம்பரேச்சரை கஸ்டமைஸ் பண்றதுக்கும் ஃப்ரிட்ஜை மேனேஜ் பண்றதுக்கும் இந்த கண்ட்ரோல் பேனல் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு. வாரண்டி. இந்த ரெஃப்ரிஜரேட்டருக்கு 2 years of product வாரண்டியும் and 10 years of compressor வாரண்டியும் ஹையர் ப்ரொவைட் பண்ணிருக்காங்க. and இந்த ஃப்ரிட்ஜ் பாத்தீங்கன்னா ஷைனி ஸ்டீல்ங்கற வேரியன்ட்ல அவேலபிளா இருக்கு. சோ இவ்ளோ ஃபீச்சர்ஸ் இருக்கிற இந்த ஹையர் 602 liters frost free side by side door ரெஃப்ரிஜரேட்டரோட கரண்ட் செல்லிங் பிரைஸ் என்ன, பூர்விகாவோட எக்ஸ்க்ளூசிவ் ஆஃபர்ஸ் என்ன தெரிஞ்சுக்கணும்னா எங்க அபிஷியல் வெப்சைட்டான www.poorvika.com விசிட் பண்ணுங்க. அப்படி இல்லனா உங்க வீட்டு பக்கத்துல இருக்கிற பூர்விகா அப்ளையன்சஸை விசிட் பண்ணுங்க.